இன்னைக்கு தேதியில் கிட்டத்தட்ட 20 லட்சம் ரூபாய்க்கு மேலே விற்பனையாகிற 7 சீட்டர் கார்களை எடுத்துக்கிட்டா கூட தேர்ட் ரோ சீட்ஸ் பேரளவில் மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கும். சிட்டியில் சிறிய தூரத்துக்கு மட்டுமே பயன்படுத்த முடியும். சில்ட்ரன்ஸ்க்கு மட்டுமே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அடல்ட்ஸ் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணி தான் தேர்ட் ரோ ஸ்பேஸை யூஸ் பண்ண முடியும். பட் சப் 4 மீட்டர் கேட்டகரியில் 6 7 லட்சம் ரூபாய் பிரைஸ் பிராக்கெட்டில் ஒரு 7 சீட்டரை கொடுக்க முடியும் அப்படிங்கிற மேஜிக்கை கிரியேட் பண்ணது Renault Triber அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. 2019ஆம் ஆண்டு இந்தியாவில் லான்ச் பண்ணப்பட்ட Renault Triber ஒரு ரெவல்யூஷனரி ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லலாம். 7 சீட்டர் கார் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா அதிக பட்ஜெட் தேவையில்லை. சப் 4 மீட்டர் கேட்டகரியிலேயே காம்பாக்டான டைமென்ஷனில் ப்ராக்டிக்கலான பீப்புள் மூவராக இந்த காரை கொடுத்துருந்தாங்க. பட் இது வரைக்கும் இந்த காரை எக்ஸ்ட்ரீம்லி வேல்யூ ஃபார் மணி அப்படின்னு எல்லாரும் பாராட்டினாலும் மறுபக்கம் இந்த காருடைய 1 லிட்டர் 3 சிலிண்டர் இன்ஜினை குறை சொல்லாமல் இருந்ததே இல்லை அப்படின்னு சொல்லலாம். 2025ஆம் ஆண்டு Renault Triberக்கு ஃபேஸ் லிஃப்டையும் கொடுத்தாங்க. எக்கச்சக்கமான இன்டீரியர் எக்ஸ்டீரியர் மாடிஃபிகேஷனோட இந்த காரை லான்ச் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலுமே மக்கள் எதிர்பார்த்த பெரிய சேஞ்ச் என்ன அப்படின்னா அவங்களுடைய 1 லிட்டர் டர்போ பெட்ரோல் இன்ஜினை எப்போ கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான். ஒரு சப் 4 மீட்டர் காம்பாக்ட் எஸ்யூவிக்கோ என்ட்ரி லெவல் காருக்கோ 1 லிட்டர் டர்போ பெட்ரோல் இன்ஜின் அந்த அளவுக்கு பெருசாக தேவைப்படுறதில்ல. பட் Renault Triber மாதிரி ஒரு 7 சீட்டர் காருக்கு 1 லிட்டர் டர்போ பெட்ரோல் ரொம்ப முக்கியமான இன்ஜின் ஆகும். ஏற்கனவே Renault நிறுவனத்திடம் 1 லிட்டர் டர்போ பெட்ரோல் இன்ஜின் Renault Kiger, ரீசெண்டாக லான்ச் பண்ணப்பட்ட Renault டஸ்டர் போன்ற கார்களுடைய என்ட்ரி லெவல் வேரியன்ட்ஸ்ல அவைலபிளாக இருக்கு. இது 100 PS பவர் மற்றும் 160 நியூட்டன் மீட்டர் டார்க்கோட வரும். எஸ்பெஷலி இந்த 160 நியூட்டன் மீட்டர் டார்க் ஸ்லோப்பான பாதைகளில் பயணம் செய்யும் போதும் அதிக மக்கள் மற்றும் லக்கேஜை கேரி பண்ணும் போதும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி Triberல இது வரைக்கும் இந்த 1 லிட்டர் டர்போ பெட்ரோல் இன்ஜினை Renault நிறுவனம் கொடுக்கவே இல்லை. அவங்க தரப்புல இருந்து இதுவரைக்கும் Renault Triberல டர்போ பெட்ரோல் இன்ஜினை கொடுக்காததுக்கு சொல்லப்பட்டு வந்த காரணம் இந்த கார்ல இருக்கிற பேக்கேஜிங் கன்ஸ்ட்ரெயின் அப்படின்னு சொல்லலாம். Renault Triber சப்ஸ்டான்ஷியலி ஃப்ரண்ட் அண்ட் ரொம்ப குறுகிய ஸ்பேஸ்ல வடிவமைச்சிருப்பாங்க. இதன் காரணமாக தான் அதிக இன்டீரியர் ஸ்பேஸ் கிடைச்சிருக்கு. பட் இதை ரீஇன்ஜினியரிங் பண்ணி Renault நிறுவனம் டர்போ பெட்ரோல் இன்ஜினை Triberக்கு கொடுக்க போறதை அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஏப்ரல் 16 அன்னைக்கு Renault நிறுவனம் அவங்களுடைய இந்தியா ஸ்பெசிபிக் ஸ்ட்ராட்டஜி மீட்டிங்கில் Triber இன்னுமே அதிக கஸ்டமர்ஸ் சென்றடைகிறதுக்கு இந்த 1 லிட்டர் டர்போ பெட்ரோல் இன்ஜினை இன்ட்ரோடியூஸ் பண்ண போறதா கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. Renault நிறுவனம் இந்த சேம் HR10 இன்ஜினை CVT மற்றும் மேனுவல் ஆப்ஷனோட Renault டர்போ பெட்ரோலை Renault Triberல கொடுக்கவிருக்காங்க. ஏற்கனவே இதுக்கான ஒர்க் ஸ்டார்ட் ஆயிருக்கிறதாகவும் லான்ச் பொறுத்த வரைக்கும் ஃபெஸ்டிவ் சீசனான செப்டம்பர் அக்டோபரில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த டர்போ பெட்ரோல் இன்ஜின் ஒன்லி ஹை அண்ட் ட்ரிம்ஸில் மட்டுமே அவைலபிளாக இருக்கும். குறிப்பாக டெக்னோ எமோஷன் ட்ரிம்ஸில் மட்டுமே அவைலபிளாக இருக்கும். கிட்டத்தட்ட நார்மல் பெட்ரோல் இன்ஜினுக்கும் டர்போ பெட்ரோல் இன்ஜினுக்கும் 90,000 ரூபாய் வரைக்கும் பிரைஸ் டிஃபரன்ஸை எதிர்பார்க்கலாம். இந்த டர்போ பெட்ரோல் இன்ஜினோட ஸ்பெஷாலிட்டியான CVT டிரான்ஸ்மிஷனோட வேணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 1,70,000 80,000 ரூபாய் வரைக்கும் விலை அதிகரிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஏற்கனவே CNG ஆப்ஷனும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதன் காரணமாக 1 லிட்டர் நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் பெட்ரோல் இன்ஜின், டர்போ பெட்ரோல் இன்ஜின், CNG அப்படின்னு 3 டிஃபரெண்டான பவர் ட்ரெயின் ஆப்ஷனோட புதிய Triber வரவிருக்கு. எது எப்படி இருந்தாலும் Renault நிறுவனம் ஆல்மோஸ்ட் 7 இயர்ஸ்க்கு பிறகு மக்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிற மாதிரி 1 லிட்டர் டர்போ பெட்ரோல் இன்ஜினை கொடுக்கவிருக்காங்க. இதன் காரணமாக பட்ஜெட் கேட்டகரியில் ஸ்பேஷியஸ் மற்றும் ப்ராக்டிக்கலான MPV-ஆக இருந்த Renault Triber இப்போ பவர்ஃபுல்லாகவும் மாறவிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. உங்களில் எத்தனை பேர் இந்த டர்போ பெட்ரோலோட உள்ள Triberக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க.